സ്തോത്രം ഉണ്ടാകട്ടും. ആശീർവദിക്കപ്പെട്ട നല്ല നാളിലും 66-ാം സംഗീതത്തെ വാസിക്ക് കത്തനം ഉദവിച്ചത് അപ്പടിനാൽ കത്തനം സ്തോത്രിക്കിറേ. 66-ാം സംഗീതത്തില് നാം ഇന്നേക്ക് 16-ാവത് വസനത്തെ സറ്റി ധ്യാനിക്ക പോകുമോ. ദേവനുക്ക് ഭയന്തവരുടെ നിങ്ങളെല്ലാവരും വന്ന് കേളുങ്ങൾ, അവർ ആത്മാവുക്ക് ചെയ്തതായി സൊല്ലുവേ. കത്തിൻ്റെ പരിശുദ്ധ നാമത്തിന് സ്തോത്രമുണ്ടാകട്ടും. സംഗീതക്കാരൻ ജനത്തെ പാർത്ത് ഒരു വാർത്തയെ സൊല്ലുകിറത നാം പാർക്കിറോം, അല്ലെ അഴൈപ്പൈ കൊടുക്കിറത നാം പാർക്കിറോം. ദേവനുക്ക് ഭയന്തവളേ നിങ്ങളെല്ലാവരും വന്ന് എന്നെ ചെയ്യുങ്ങൾ, കേളുങ്ങൾ. എന്നത്തെ കേൾപ്പത്? അവരുടെ ആത്മാവുക്ക് ചെയ്തതായി ഉങ്ങൾക്ക് നാൻ എന്നെ ചെയ്യുവേ സൊല്ലുവേ. എൻ്റെ ആത്മാവുക്ക് ഏരാളം നന്മകളെ കത്തർ ചെയ്തിരിക്കാർ. അതെല്ലാം ദേവനുക്ക് ഭയന്തവർ കേൾക്ക വേണ്ടുമെൻ്റെ ഒരു വിരുപ്പം സംഗീതക്കാരനുക്കുണ്ടായിരുന്നത്. ആകയാൽ അവരെ അഴയ്ക്കാൻ നാൻ സൊല്ലുകിറേന്ന് ചൊല്ലി ഒവ്വൊണ്ടായി സൊല്ലുകിറത നാം പാർക്കും. ദേവൻ മനുഷ്യനെ ഉണ്ടാക്കിന പോത് അവനെ ആവി ആത്മാ ശരീരത്തോട് പഠിക്കുന്നവരായി കാണപ്പെട്ടാൽ ഇന്ന് ആത്മാ മികവും വിലയേറെ പറ്റത്. വേദത്തിനെ വാസിപ്പോമാനാൽ ശരീരം മണ്ണുക്ക് പോകും, ആവി കത്തർ തന്നെ തന്ന ദൈവത്തിനു പോകും, ആത്മാ മീറ്റക്കപ്പെടും എന്ന് ചൊല്ലി കത്തിൻ്റെ വസനത്തിലെ എന്നെ വാസിക്കും. ആത്മാ വിലയേറെ പറ്റത്. ഇന്ന് ആത്മ മീറ്റ് മികവും മേന്മയുള്ളതായി കാണപ്പെടുന്നത്. പാപസ്ഥികര ആത്മാതാൻ സാകും എന്ന് വേദം നവാസിക്കും. ഇന്ന് ആത്മാ രക്ഷിക്കപ്പെടുവതർക്കുത്താൻ ദേവൻ നമ്മുടെ കുമാരനായ യേശു ക്രിസ്തു ഇന്ന് ഉലകത്തിലേക്ക് അണിപ്പി അവർ സിലുവയിൽ സിന്ധന രക്തത്തിനാലേ ഇന്ന് ആത്മാവെ മീട്ടുകൊള്ളുകിറവരായി കാണപ്പെട്ടാൻ. മനുഷ്യർ ഉലകം മുഴുവതും ആദായപ്പെടുത്തിക്കൊണ്ടാലും തൻ ആത്മാവെ നഷ്ടപ്പെടുത്തിനാൽ അവനുക്ക് ലാഭം എന്നെ എന്ന് കേൾക്കാം. അപ്പടിയാണാൽ ഇന്ന് ആത്മാ കത്തരാൽ ഏർപ്പെടുത്തി പഠിക്കപ്പെട്ട ഉണ്ടായി കാണപ്പെടുകിറത്. ഇന്ന് ആത്മാവുക്ക് കത്തർ ഏരാളം നന്മകളെ ചെയ്യുന്നവരായിരിക്കുന്നത്. മീറ്റക്കപ്പെട്ട ദൈവമുടിയ പിള്ളകൾക്ക് ആത്മാവുക്ക് കത്തർ നന്മ ചെയ്യുന്നവരായി കാണപ്പെടുകിറാണ്. ദാവീദ് തൻ്റെ ആത്മാവുക്കാക കത്തറി നോക്കി ജപിക്കിറത് നാം പാർക്ക മുടിയും. സംഗീതം 41:4 വസനത്തിൽ എന്നെ വാസിപ്പോമാനാൽ അങ്ങനെ ദാവീദ് തൻ്റെ ആത്മാവുക്കാക ജപിക്കിറവനായിരിക്കാൻ കർത്താവേ. കർത്താവേ എന്മേൽ ഇറക്കമായിരും. നമുക്ക് വിരോധമായി നാൻ എന്നെ ചെയ്തേൻ, പാപം ചെയ്തേൻ, എൻ ആത്മാവ് എന്നെ ചെയ്യും. പത്തിങ്ങളാ ദാവീദ് കത്തറി നോക്കി കെഞ്ചുകാൻ കർത്താവേ എന്മേൽ ഇറക്കമായിരും. നാൻ ഉമ്മക്ക് വിരോധമായി എന്നെ ചെയ്തേൻ, പാപം ചെയ്തേ, എന്നെ എന്നെ ചെയ്യും, ഗുണമാക്കും. അപ്പോ ആത്മാവിലെ പാപം നീങ്കുംപടിയാകെ കത്തറി നോക്കി ജപിക്കിറവനായി കാണപ്പെടുകിറാൻ. കത്തർ ആത്മാവെ ഗുണമാക്കുന്നവരുണ്ട് അവൻ നന്നായി അറിഞ്ഞിരുന്നാൽ. 51-ാം സംഗീതത്തിൽ ആയിരത്താൻ ശ്രീരാൻ ദേവരീ ഉമ്മക്ക് വിരോധമായി, ഉമ്മക്ക് ഒരുവർക്കേ വിരോധമായി ഞാൻ എന്നെ ചെയ്തേ, പാപം ചെയ്ത് പൊല്ലാങ്കാണതി നടപ്പിത്തേൻ. ആകയാൽ ഇത് എന്നെ ചെയ്യുന്ന നമ്മുടെ സമൂഹത്തിന് മുൻപാകെ അറിക്കയിടുകിറേന്ന് ചൊല്ലി ചൊന്നാൻ. അപ്പൊ കത്ത് ഒരുവരെ ആത്മാവെ മീറ്റക്കിറവരുണ്ട് ചൊല്ലി നന്നായി അറിഞ്ഞിരുന്നപ്പടിയാലേ അവൻ കത്തറി നോക്കി ജപിക്കിറവനായി കാണപ്പെട്ട. ഇപ്പൊ ഇന്ന് ആത്മാവുക്ക് കത്തർ ചെയ്ത നന്മകൾ എന്നെ സംഗീതം 103 വസനത്തിൽ നിന്ന് ഞാൻ വാസിക്കുന്ന വേളയില് ആ ഒവ്വൊരു വാരവും അല്ലെങ്കിൽ ഒവ്വൊരു ജപനേരത്തിലും ഉപയോഗപ്പെടുത്തുന്ന ഒരു വാർത്തകൾ
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. அவர் செய்த உபகாரங்களை என்ன செய்யாதே, கர்த்தர் ஆத்மாவுக்கு உபகாரங்களை செய்திருக்கிறார். ஆங்கிலத்தில் பெனிஃபிட்ஸ் எழுதப்பட்டிருக்குது, நன்மை செய்திருக்கிறார். அந்த நன்மைகள் என்ன? மூன்றாவது வசனம் சொல்கிறது, அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் என்ன செய்தார், மன்னித்தார். ஓடாதே, அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் என்ன செய்தார், மன்னித்தார். முதலாவது மன்னிப்பு கிடைத்தது, ஒரு பெரிய அனுபவம் அது. இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் மன்னிக்க மாட்டார், ஆனால் ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறவராய் காணப்படுகிறார். நான் சொல்கிறேன், ஒரு மனுஷனுக்கு விரோதமாய் நாம் ஏதாயிலும் தீங்கு செய்து அவனிடத்தில் மன்னிப்பை கேட்கும் போது அவன் சரி போ என்று சொல்வான். மனதார மன்னித்தானா என்றால் இல்லை. மாத்திரமல்ல, ஒருவேளை அவன் மன்னித்தாலும் அவன் மறக்கவும் மாட்டான். ஆனால் ஆண்டவர் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடுகிற வேளையிலே மன்னிக்கிறவரும், அதே சமயத்தில் அவர் என்ன செய்யவும் இருக்கிறார், மறக்கவும் செய்கிறவராய் காணப்படுகிறார். ஏசாயா 55:5 நான் வாசிக்கிற வேளையில் அங்கே வசனம் சொல்கிறது, அவர் மன்னிக்கிறதற்கு என்னத்தை பெற்றிருக்கிறார், தயை பெற்றிருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது பாவத்தை மன்னிக்கிறார், ரெண்டாவது அக்கிரமங்களை மன்னித்து நோய்களை என்ன செய்கிறார், குணமாக்குகிறார். பாவம் செய்கிற ஆத்மாவுடைய வாழ்க்கையிலே நோயும் வருகிறது. இயேசு ஆகினாத்தான் திமிர்வாத காரனை பார்த்து முதலாவது சொன்னார், உன் பாவம் உனக்கு என்ன செய்யப்பட்டது, மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து சமாதானத்துடன் என்ன செய், போ என்று சொல்லிவிட்டார். பாவத்தி நிமித்தமாய் வருகிற வியாதியையும் அவர் என்ன செய்தார், குணமாக்கினார். முதலாவது மன்னிப்பை தந்தார், ரெண்டாவது ஆரோக்கியத்தை கொடுத்தார், மூன்றாவது அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு என்ன செய்திருக்கிறார், விலக்கி மீட்டிருக்கிறார். அழிவுக்கு, எந்த அழிவு, பாவம் செய்கிற ஆத்மா இரண்டாவது மரணமாகிய அழிவுக்கு நேராய் போகும். அந்த அழிவுக்கு என்னை என்ன செய்திருக்கிறார், மீட்டிருக்கிறார். சங்கீதம் 118:6 வசனத்தை வாசிப்போமா. சங்கீதம் 118 இருமா, அது இல்லை, சங்கீதம் 116 மன்னிக்கணும், 116 சங்கீதம் 8 வசனம், என் ஆத்மாவை எதற்கு, மரணத்துக்கும் என் கண்ணீரை கண்ணீருக்கும் என் கால இடர்களுக்கும் என்ன செய்தீர், தப்புவித்தீர். அப்ப என் ஆத்மாவை எதற்கு தப்புவித்திருக்கிறீர், மரணத்திற்கு. அப்ப அந்த மரணத்திற்கு என்னை ஆண்டவர் தப்புவித்திருக்கிறார். மன்னிப்பு கிடைத்தது, ஆரோக்கியம் கிடைத்தது, அடுத்தது பாதாளத்தின் வல்லடிக்கு நான் என்ன செய்யப்பட்டிருக்கிறேன், தப்பு வைக்கப்பட்டிருக்கிறேன். அடுத்து அவர் என்ன செய்திருக்கிறார், இந்த 103 சங்கீதத்தில், என் ஆத்மாவை மரணத்துக்கும் அப்புறம் என்னத்தை செய்தார், உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் என்ன செய்தார், முடிசூட்டினார். அடுத்தது செய்தார், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகும்படி செய்தார். இத்தனை நன்மைகளையும் ஆண்டவர் செய்தார் எனக்கு என்று சொல்லி தாவீது கர்த்தரை நோக்கி சொல்கிறார். அதற்கு நன்றி சொல்கிறவனாய் காணப்படுகிறார். மனுஷரிடத்தில் அவன் சொல்கிற காரியம், என் பாவம் மன்னிக்கப்பட்டது, என் நோய்கள் குணமாக்கப்பட்டது, என்னுடைய ஆத்மாவை மரணத்துக்கு அவர் என்னத்தை செய்தார், தப்புவித்தார், கிருபையினாலும் இரக்கத்தினாலும் என்னை முடிசூட்டி இருக்கிறார். அப்புறம் கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாம் வாழ வயது போல் என் வயது திரும்ப மாறுபடிக்கு கர்த்தர் செய்திருக்கிறார். இத்தனை நன்மை செய்தபடினாலே நான் அவரை துதிக்கிறேன். நீங்களும் வந்து என் ஆத்மாவுக்கு அவர் செய்ததை கேளுங்கள் என்று சொல்கிறார். ரெண்டாவது காரியம், சங்கீதம் 138:3 வசனத்தை வாசிக்கலாம்.
138 சங்கீதம். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். அநேக சமயங்களிலே நம்முடைய ஆத்துமா என்ன செய்கிறது, சோர்ந்து போகிறது. ஏதாயிலும் பிரச்சனைகள், போராட்டங்கள் நமக்கு வரும்போது நாம் என்ன செய்கிறோம், சோர்ந்து போய் விடுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எஸ்மனே தோட்டத்தில் அவர் தன் ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி என்ன செய்தார், ஜெபிக்கிறவராய் காணப்பட்டார். அப்படி ஜெபித்த வேளையிலே ஆண்டவர் ஒரு வார்த்தையை தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், என் ஆத்துமா மரணத்திற்கு ஏதுவாக என்ன செய்கிறது, துக்கம் கொண்டிருக்கிறது. நன்றாய் கவனிப்போ. அந்த நேரத்தில் ஒரு கர்த்தருடைய தூதன் இறங்கி வந்து அவர் என்ன செய்தான், தேற்றுகிறவனாய் தைரியப்படுத்துகிறவனாய் காணப்பட்டார். இந்த காலை வழியில் அருமையான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆத்மா சோர்ந்து போகும்போதெல்லாம் நம்மை தைரியப்படுத்தும்படியாக தேவன் தம்முடைய வார்த்தைகளை அனுப்புகிறவராய் காணப்படுகிறார். தேவனுடைய வசனம் தான் நம்முடைய ஆத்மாவை என்ன செய்கிறது, தைரியப்படுத்துகிறது, பலப்படுத்துகிறது, ஆத்மாவை ஈடேற பண்ணுகிறது. ஆகையால் இந்த காலை வழியில் ஒன்று அறிந்து கொள்வோம். தாவீது சொல்லும்போது சொல்கிறார், அவரின் ஆத்மாவிலே இனத்தை கொடுத்து பலன் கொடுத்து என்னை என்ன செய்திருக்கிறார், தைரியப்படுத்தி இருக்கிறார். என் ஆத்மா பலனடைந்தது அவராலே. மாத்திரமல்ல, அவருக்கு தைரியத்தையும் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி தைரியமாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது காரியம் கர்த்தருடைய வசனத்திலே நான் வாசிக்கும் போது, எரேமியாவின் புஸ்தகம் 31:12 வசனத்தில் இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் வந்து சியோனின் உச்சியிலே கம்பீரித்து கர்த்தர் அருளும் கோதுமையும் திராட்சரசம் எண்ணெய் ஆட்டுக்குட்டிகள் கன்றுக்குட்டிகள் என்பவைகள் ஆகிய இந்த நன்மைகளுக்காக ஓடி வருவார்கள். அவருடைய ஆத்மா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும். அவர்கள் இனி என்ன செய்வதில்லை, தொய்ந்து போவதில்லை. இஸ்ரவேல் சிறைப்பட்டு போன இவர்களை கர்த்தர் திரும்ப கட்டி வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். அப்படி கட்டி வைக்கிற வேளையிலே அவர்கள் இங்கே வருவார்களா, வசனத்தில் நான் வாசிக்கிறோம் 11 வசனம், கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு நீங்கள் ஆக்கி என்ன செய்வார், அவர் விடுவிக்கிறார். அவர்கள் வந்து, யார் வந்து, யாக்கோபு வந்து சியோனின் உச்சியிலே என்ன செய்வார்கள், கம்பீரித்து கர்த்தர் அருளும் கோதுமை திராட்சரசம் எண்ணெய் ஆட்டுக்குட்டிகள் கன்றுக்குட்டிகள் என்பவர்களாகிய இவர்களுக்காக இந்த நன்மைகளுக்காக என்ன செய்வார்கள், ஓடி வருவார்கள். அவர்கள் ஆத்மா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும். இனி அவர்கள் என்ன செய்வதில்லை, தொய்ந்து போவதில்லை. கர்த்தர் இந்த நன்மையான ஈவுகள் எல்லாம் தந்து நம்முடைய ஆத்மா தொய்ந்து போகாதபடிக்கு பாதுகாக்கிறார். நம்முடைய ஆத்மாவை எப்படி மாற்றுகிறாரா, நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல, வறண்ட நிலத்தை போல அல்ல, நீர்ப்பாய்ச்சலான தோட்டம், எப்பொழுதும் செழுமையாக இருக்கும்படிக்கு, எப்பொழுதுமே நல்ல நீர்ப்பாய்ச்சல் அவர்களுக்கு இருக்கிறபடினாலே செழிப்பாயிருக்கும்படிக்கு கர்த்தர் மாற்றுகிறவராயிருக்கிறார். இந்த காலை வழியில் கர்த்தர் செய்த நன்மை, முதலாவது காரியம், அக்கிரமங்களை மன்னித்து நோய்களை குணமாக்கி பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினாலும் வாயு திருப்தி ஆக்கி கழுகு சமானமாயின் வயதை திரும்ப வாழ வைத்து போலாக்குறார். ரெண்டாவது நன்மை, எனக்கு என் ஆத்மாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினி. மூன்றாவது நன்மை, இனி அவர்கள் தொய்ந்து போவதில்லை, அவருடைய ஆத்மா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும். இந்த காலை வழி நாம் கேட்ட சத்தியத்தின்படியே
நம்முடைய வாழ்க்கையை கத்தர் புதுப்பித்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாள் முழுவதும் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமுள்ளதாய் இனிமையான நாளாய் அமைவதாக. கத்தர் ஆசீர்வதிப்பாராக.